வணக்கம் தலைவா. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் நல்லா ஃபேமஸாக இருக்க பேசப்பட்டுட்டு வர ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்களே சொல்லுங்கள் கைஸ், இந்த உலகத்தில் ஒரிஜினல்னு ஒன்று இருந்தால் டூப்ளிகேட்னு ஒன்று கண்டிப்பாக இருக்க தானே செய்யும். அப்படி போலியான பொருட்கள் எல்லாம் உருவாக்கத்திற்காகவே அவதாரம் எடுத்தவங்க தான் நம்ம சைனாக்காரனுங்க. அவங்க சூரியனை மட்டும் என்ன விட்டு வைப்பாங்களா என்ன? யாஸ் கைஸ், ஆமாம், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். இன்றைக்கி நம்ம சைனாவோட ஆர்டிஃபிஷியல் சன், அதாவது செயற்கை சூரியனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி சொல்லணும்னா, சூரியன் எந்த செயல்முறை இயங்குதோ அதே செயல்முறை தான் இதுவும் இயங்குது. அதுதான் நியூக்ளியர் ஃபியூஷன், அதாவது அணுக்கரு இணைவு. சைனா அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வச்சுருக்க பெயர் ஈஸ்ட். இதோட விரிவாக்கம் எக்ஸ்பெரிமெண்டல் அட்வான்ஸ்டு சூப்பர் கண்டக்டிங் டொகோமேக். இதை பற்றி முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குது மக்கள் விஞ்ஞானி சேனல். நான் உங்கள் நித்ய பிரகாஷ் பேசுகிறேன். நம்மளோட சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்புறம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எண்டில் ஒரு மேட்ரு வச்சுருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் கைஸ், ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி சைனா தான் இந்த செயற்கை சூரியனை உருவாக்குறாங்க. சூரியன் சொன்ன உடனே ஒரு நெருப்பு உருண்டையை செஞ்சு அதை வானத்தில் தொங்க விடுவாங்களான்னு கேட்டால் அதுதான் இல்லை. இந்த செயற்கை சூரியன் ஈஸ்ட் ஒரு அணு உலை. அது எப்படின்னா, சூரியன் தாங்கிட்ட இருக்க ஹைட்ரஜன் அணுக்களை ஹீலியமாக மாற்றுறதால தான் அந்த அளவுக்கு வெப்பம் ஏற்படுது. இதே ப்ராசஸ் தான் இந்த ஈஸ்ட்லேயும் நடைபெறுது. ஆனால் என்ன வித்தியாசம்னா, டியூட்ரியம் ட்ரீட்ரியம் இந்த ரெண்டு எலமெண்ட்டும் ஹைட்ரஜனில் அதிகமாக இருக்குது. இந்த டியூட்ரியத்தையும் ட்ரீட்ரியத்தையும் ஒன்று சேர்கிறதால ஹீலியம் அணுவை உருவாக்குறாங்க. அதனால தான் இங்கே வெப்பம் உருவாகுது. நம்ம அணு உலையிலலாம் எப்படி கரண்ட்டு தயாரிக்கிறாங்கன்னா, நியூக்ளியர் ஃபிஷன், அதாவது அணுக்கரு பிளவால் தான் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. அப்புறம் என்னடா நியூக்ளியர் ஃபிஷன் மூலமாகவே வெப்பத்தை உருவாக்கலாமே நீங்கள் கேட்கலாம். அங்கே தான் இருக்குது ஒரு மேட்டர். அது என்னென்னா, ஒரு அணுவை பிளக்கும்போது கிடைக்கிற ஆற்றல் கம்மியாக இருக்கும், கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும், கழிவுகளும் அதிகமாக இருக்கும், நச்சுத்தன்மையும் அதிகமாக இருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டா ஹீரோஷிமா நாகசாகி மேலே பட்ட குண்டுகளை சொல்லலாம். ஆனால் இந்த நியூக்ளியர் ஃபியூஷனில் அதுக்கு தலைகீழாக இருக்கும். இரு அணுக்களை ஒன்று சேர்க்கும்போது ஆற்றல் அதிகமாக இருக்கும், கழிவுகள் கதிர்வீச்சு நச்சுத்தன்மை எல்லாமே மிக குறைவாக இருக்கும். இதனால தான் சைனா இந்த செயல்முறையை தேர்ந்தெடுத்திருக்கு. இந்த ஈஸ்ட்டை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ வெப்பநிலை அடையுதுன்னா, ஃபஸ்ட் டைம் 101 வினாடிகளுக்கு 120 மில்லியன் டிகிரி செல்சியஸும், செகண்ட் டைம் 20 வினாடிகளுக்கு 160 மில்லியன் டிகிரி செல்சியஸும் அடைஞ்சிருக்கு. சூரியனோட மைய வெப்பநிலையே 15 மில்லியன் டிகிரி செல்சியஸ் தான். ஆனால் இந்த ஈஸ்ட் சூரியனை விட 10 மடங்கு அதிகமாக வெப்பநிலை வெளியிடுது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, ஒரு சில நிமிஷத்துக்கும் சில நொடிகளுக்கும் தான் இந்த வெப்பநிலை இருக்குது. இதே வெப்பநிலையை ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கோ இதை போல் நீண்ட நாட்கள் நிலைச்சி இருக்கணுன்றது தான் இந்த சயின்டிஸ்ட்டுங்களோட கனவு, லட்சியம், வெறி எல்லாமே. சைனாவுக்கு மட்டும்தான் இந்த செயற்கை சூரியன் ஈஸ்ட் சொந்தமானா இல்லை. பல நாடுகள் ஒன்று சேர்ந்து தான் இந்த எக்ஸ்பெரிமெண்டல் அட்வான்ஸ்டு சூப்பர் கண்டக்டிங் டொகோமேக் எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்கிறாங்க. அது எந்த நாடுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்தியா, ரஷ்யா, ஜப்பான், தென்கொரியா, அமெரிக்கா, இந்த நாடுகளாக சேர்ந்து தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை ஈஸ்ட் செஞ்சுட்டு வராங்க. ஆமாம் கைஸ், நம்மளோட இந்தியாவும் இதில் ஒன் ஆஃப் தி பார்ட்னர் தான். சைனா மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சோதனையை ஆராய்ச்சி பண்ணி தனியாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்காங்க. அந்த நாடு தான் தென்கொரியா. அந்த அணுவோட பேர் K-STAR. நம்ம சைனாவோட எக்ஸ்பெரிமெண்ட் ஈஸ்ட் 2035 வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிடுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்து அந்த மேட்ரை பார்க்கலாம் வாங்க. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஒரு அணுவை பிளக்கும்போது ஆற்றல் ஏற்படுது, சேதம் அதை விட அதிகமாக ஏற்படுது. இதே இரு அணுவை இணைக்கும் போது அதை விட அதிகமாகவே ஆற்றல் கிடைக்குது, சேதமும் இல்லை. அதனால் நம்மளும் பிரிஞ்சு இருக்காமல் ஒன்று சேர்ந்து இருந்தால் இது போல் பல நன்மைகள் ஏற்படும் தான் இந்த அணுக்குள்ள நமக்கு சொல்லித்தருது. இந்த வீடியோவை இது வரைக்கும் யாராவது பார்ப்பீங்களா எனக்கு தெரியல. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஓகே காய்ஸ், இன்றைக்கி என் வீடியோ முடிஞ்சிடுச்சு. நீங்கள் நம்ம செயற்கை சூரியன் ஈஸ்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்கிறீங்க. மற்றபடி வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுறங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஏதாவது வேணும்னா கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கிவ் யுவர் சப்போர்ட். டாட்டா பேபி, பை பை, see you later guys.